ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக். நம்ம ஷாப்பில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்ஜின் ஆயில்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இன்றைக்கி பார்க்குற எல்லா ஆயில்ஸுமே பார்த்தீங்கன்னா Yamaha வண்டியோட இன்ஜின் ஆயில்ஸ். Yamaha எல்லா வண்டிக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். FZ R15 அப்புறம் MT எல்லா வண்டிக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இருக்குது Yamahaவோட ரேசிங் ஆயில். இது பார்த்தீங்கன்னா இம்போர்ட்டட் ஆயில். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1300 வரும். நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி 1200 கொடுக்குறோம். இதோட குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா Yamahaவோட ஒரிஜினல் ப்ரீமியம் ஆயில். ஸோ இது பார்த்தீங்கன்னா குவாலிட்டி நார்மல் குவாலிட்டி தான். ஒரிஜினல் விரும்புகிறவங்க இது தாராளமாக யூஸ் பண்ணலாம். இதோட காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா 500 வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 10W40 மோட்டில் இன்ஜின் ஆயில். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா MRP 875 வரும். உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் 750க்கு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் லாங் ரைட் பண்ணுறீங்க, ரெகுலராக வண்டி ஓட்டுறீங்க, நல்ல கிலோமீட்டர் ஓடணும்னா நீங்கள் இதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்க போகிறது மோட்டிலோட செமி சிந்தட்டிக் ஆயில். ஸோ இது வந்து காஸ்ட் வைஸ் உங்களுக்கு பட்ஜெட் ஆயில்னு சொல்லலாம். ஸோ இதோட MRP 519 வரும். ஸோ உங்களுக்கு டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வந்து 420 கொடுத்துட்ருக்கோம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குறது கேல்டெக்ஸோட இன்ஜின் ஆயில். ஸோ இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி இன்ஜின் ஆயில், செமி சிந்தட்டிக் ஆயில். நீங்கள் தாராளமாக உங்கள் வண்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு 3000 கிலோமீட்டர் வரைக்கும் சூப்பராக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி